Hi viewers, Viveks Tech Friday la இன்னைக்கு நாம பார்க்க இருக்கக்கூடிய ப்ராடக்ட் Panasonic side by side refrigerator. ரொம்பவே அழகான ஒரு டார்க் கிரே கலர், ரொம்ப அழகா இருக்கு இந்த ஃப்ரிட்ஜ் பார்க்கிறதுக்கு. பை தி வே இங்க வந்துட்டு டச் டிஸ்ப்ளே ஸ்கிரீன் கொடுத்திருக்காங்க. சோ வந்துட்டு உங்களால ஃப்ரீசர் டெம்பரேச்சர் உங்களால வந்து கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். and என்ன மோட்ல உங்களுக்கு ஃப்ரிட்ஜை வைக்கணும் அப்படின்றதையும் ஆபரேட் பண்ணிக்கலாம். and அது மட்டும் இல்லாம லாக் அண்ட் அன்லாக் ஆப்ஷனும் இதல கொடுத்திருக்காங்க. சோ வாங்க இப்போ ஃப்ரிட்ஜை ஓபன் பண்ணிடலாம். என்னடா இவ்ளோ பெரிய ஃப்ரிட்ஜா இருக்கே, இதனால நம்மளுக்கு ஈவி பில் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகுமோ அப்படிலாம் நீங்க யோசிக்கவே வேணாம். இந்த ஃப்ரிட்ஜோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈகோ நாவிக் டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க. அது எந்த வகையில் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னா, ஃப்ரிட்ஜை அடிக்கடி ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணிட்டு இருக்கோம்னா அந்த டைம்ல பவர் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். இப்போ நம்ம யூஸே பண்ணல, அதாவது ஈவினிங்க்கு மேல நைட்லலாம் நம்ம வந்து ஃப்ரிட்ஜை ஓப்பனே பண்ணல அப்படின்னா அந்த டைம்ல ஆட்டோமேட்டிக்கா பவர் சேவிங் மோட் வந்து ஆன் ஆயிடுது. இதனால நம்மளால அப் டு 10% வரைக்கும் எலக்ட்ரிசிட்டி பில்லை வந்து சேவ் பண்ணிக்க முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு நாள் ஃபுல்லா நீங்க ஃப்ரிட்ஜை எவ்வளோ யூஸ் பண்ணாலும் நம்மளுக்கு 1 யூனிட்டுக்கு மேல தேவையே படாது. and இந்த ஃப்ரிட்ஜ்ல சரௌண்டிங் கூல் சிஸ்டம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது எந்த வகையில் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ராடக்ட் இல்லாத ஒரு ஃபுட் நீங்கள் ஃப்ரண்ட் சைடில் வச்சாலும் சரி, இல்லைனா பேக் சைடில் வச்சாலும் சரி, அந்த ஃபுட்டுக்கு எந்த அளவுக்கு கூலிங் தேவை அப்படின்றத ஆட்டோமேட்டிக்காக அனலைஸ் பண்ணி அதுக்கு தேவையான கூலிங்கை கொடுக்குது. ஸோ இந்த ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய ட்ரேஸை பொறுத்த வரைக்கும் ஸ்பில் ப்ரூஃப் டஃபன் கிளாஸஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து நம்ம ஒரு ஜூஸ் வச்சிருக்கோம், அது வந்துட்டு கொட்டிடுச்சு அப்படின்னா அது அடுத்த ட்ரேக்கு லீக் ஆகாமல் இந்த ஸ்பில் ப்ரூஃப் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது. அண்ட் டஃபன் கிளாஸஸ் அப்படின்றதால எவ்வளோ வெயிட்டை வேணால் தாங்கக்கூடிய வகையில் உருவாக்கியிருக்காங்க. இந்த ரெஃப்ரிஜரேட்டர்ல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா வெக்கேஷன் மோட். இப்போ நம்ம வந்து ஊருக்கு ஏதாவது போக வேண்டியிருக்கு, ஒரு 1 வீக் நம்ம வீட்ல இருக்க மாட்டோம் அப்படின்னாலும் உள்ள இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எல்லாம் கெட்டே போகாம அப்படியே இருக்குது. ஸோ இந்த Panasonic ரெஃப்ரிஜரேட்டர்ல ஏஜி கிளீன் டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க. அது எந்த வகையில் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் ஃபுட் எல்லாம் 99.9% வரைக்கும் பாக்டீரியா இல்லாம அந்த டெக்னாலஜி பார்த்துக்குது. அதே மாதிரி இங்க வந்து சில்வர் ஃபில்டர் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுவுமே பாக்டீரியாவை தடுக்கிறதுக்கு தான் நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. ஸோ இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்பேஷியஸான ட்ரேஸ் கொடுத்திருக்காங்க. அதனால 2 லிட்டர்ஸ் வாட்டர் பாட்டில்ஸ் கூட உங்களால இங்க வச்சுக்க முடியும். Panasonic ரெஃப்ரிஜரேட்டரோட எல்லா மாடல்லையுமே வெஜிடபிள் பாக்ஸ் வந்து ரொம்ப பிக் சைஸ்ல கொடுப்பாங்க. இந்த சைட் பை சைடு ரெஃப்ரிஜரேட்டரை பொறுத்த வரைக்கும் வெஜிடபிள்ஸ்க்கு 2 பாக்ஸும் ஃப்ரூட்ஸ்க்கு 2 பாக்ஸும் கொடுத்திருக்காங்க. and இந்த ஃப்ரிட்ஜ்ல எக்கோ ஃப்ரெண்ட்லி LED லைட் கொடுத்திருக்காங்க. இதுவுமே நம்மளுக்கு வந்து பவர் சேவிங்க்கு தான் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கு. and அதே மாதிரி ட்ரிபிள் ட்விஸ்ட் ஐஸ் ட்ரேஸ் கொடுத்திருக்காங்க. ஸோ Panasonic சைட் பை சைடு ரெஃப்ரிஜரேட்டரை நீங்க வாங்கணும் அப்படின்னா come visit your nearest Viveks. For more updates follow us on Instagram, Facebook and YouTube.